ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண டிவோட்டீஸ். நம்ம எல்லாரும் இப்போ லெவல் 1ல இருக்கோம். 18 டேஸ் கோர்ஸ். அதுல நம்ம சாப்டர் 4 நம்ம பார்க்க போறோம். சரிங்களா? பகவத்கீதையில மொத்தம் 18 அத்தியாயங்கள் இருக்கு. அதுல ஃபர்ஸ்ட் 6 சாப்டர்ஸ் வந்து இது கர்மயோகம், அதுக்கப்புறம் பக்தி யோகம், அதுக்கப்புறம் ஞான யோகம். இந்த மாதிரி நம்ம பார்ப்போம் வரிசையா. ஸோ அந்த வகையில இன்னைக்கு நம்ம சாப்டர் 4 பார்க்க போறோம். ஞான யோகம்னு வருது இங்க. சரிங்களா? இதுல என்னன்னா, நம்ம நேத்துக்கு வந்து கர்மா அப்படின்றது பார்த்தோம் இல்லைங்களா? கர்ம யோகம்ன்றது பார்த்தோம். அந்த கர்மாவை எப்படி செய்யணும் அப்படின்றதுக்கு நம்மளுக்கு வந்து ஞானம் இருக்கணும். இல்லைங்களா? நேத்துக்கே நம்ம பார்த்தோம். 3 டைப் ஆஃப் கர்மா இருக்கு. விகர்மா, கர்மா, அகர்மாலாம் இருக்கு அப்படின்றத பார்த்தோம். இல்லைங்களா? ஸோ அந்த வகையில அந்த கர்மா எப்படி பண்ணணும் இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுக்கு ஒரு டிரான்சென்டென்டல் நாலேட்ஜ் வேணும். கைடன்ஸ் வேணும் இல்லையா? நாலேட்ஜ். அப்ப அதுதான் நம்ம இந்த சாப்டர்ல நம்ம பார்ப்போம். சரிங்களா? இந்த சாப்டர்ல என்னென்னலாம் இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, நிறையா பகவத்கீதையுடைய ஹிஸ்ட்ரி. சரிங்களா? அதாவது பகவான் இதுவரைக்கும் நம்ம பார்த்த சாப்டர்லாம் ஃபர்ஸ்ட் திருதராஷ்டிரர் பேசியிருப்பாங்க. அப்புறம் சஞ்சயன் பேசியிருப்பாங்க. சரிங்களா? செகண்ட் சாப்டர்ல. அப்புறம் வந்துட்டு நேத்தி சாப்டர்ல 3 சாப்டர்ல அர்ஜுனன் கொஸ்டின் கேட்டிருப்பாங்க. செயல் பண்றது சிறந்ததா, செயலை துரத்தல் சிறந்ததா அப்படின்னு. இந்த அத்தியாயத்துல பகவான் பேசுவாங்க. இந்த அத்தியாயத்துல நம்ம பகவானை பத்தி நிறைய தெரிஞ்சுப்போம். சரிங்களா? நமக்குள்ள நிறைய தெரிஞ்ச ஸ்லோகம்லாம் அதுல வரும். பரித்ராணாய சாதுனாம் விநாசாய துஷ்கிருதாம் அந்த மாதிரி நம்ம கேட்டிருக்கோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி ஸ்லோகங்கள்லாம் இதுல தான் இருக்கும். சரிங்களா? L2ல ஸ்லோகத்தோட நம்ம நல்லபடியா பார்ப்போம். சரிங்களா? இப்போ வந்து நம்ம வந்து அந்த ஓவர்வியூ மாதிரி நம்ம பார்த்துருவோம். ஸோ அந்த வகையில சாப்டர் 4ல வந்து பகவான் வந்து சொல்லுவாங்க. இதுக்கு முன்னாடி நான் வந்து பகவத்கீதைய விவஸ்வானுக்கு சொன்னேன். அதுக்கு முன்னாடி நம்ம மங்களாச்சரண் ஆஃபர் பண்ணிடுவோம். யாருக்கும் மங்களாச்சரண் ஆஃபர் பண்ண விருப்பம் இருக்கா? நீங்க ஸ்கிரீன் பண்ணுங்க மாதாஜி, நான் அதை வேணா பார்த்து படிக்கிறேன். ஸ்க்ரீன் ஷேர் பண்ணவா? ஒரு ம். நிமிஷம். அப்படின்னா நான் இது ஸ்டாப் பண்ணணும். ஒரே ஒரு நிமிஷம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராமா ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே. மாதாஜி ஆஃபர் பண்ணி கொடுங்க. ஓகே மாதாஜி. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஞ்ஞானதிமிரந்தஸ்ய ஞானாஞ்சன ஷலாக்கயா சக்ஷுருன்மீலிதம் येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपककदामप्यं तथाति स्वपदान्तिकम् वन्देऽहं श्रीगुरोः श्रीयुतपदकमलं श्रीगुरुन् वैष्णवांश्च च श्रीरूपं शाक्रजातं सहगणं रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधाकृष्णपादान् सहगणललिता श्रीविशाखान्वितांश्च हे कृष्ण करुणा सिन्धु दीनबन्धु जगत्पदे गोपेश गोपिका कान्ता राधाकान्ता नमस्तुते। तप्त काञ्चना गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी वृषभानुस्तुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छाकल्पतरुश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ब्रह्मण्यदेवाय गोब्राह्मणहृदाय च जगत्हृदाय कृष्णाय गोविन्दाय नमो नमः। नमो महावादान्ध्याय कृष्णप्रेमप्राताय दे कृष्णाय कृष्णचैतन्य नाम्ने गौरवद्विशेष नमः। गुरवे गौरचन्द्राय राधिकाय तथातले कृष्णाय कृष्णभक्ताय तद्भक्ताय नमो नमः। नमः ॐ विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमदे भक्तिवेदान्त स्वामिन् इति नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणी निर्वेशशून्यवादी
वास्ताय देशधारिणि जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्री वासादि गौर भक्त वृंदा हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे हरे. ஹரே போல். ஹரே கிருஷ்ண மாதாஜி, ரொம்ப அழகா Hare ஆஃபர் பண்ணி Krishna கொடுத்தீங்க. Mataji. ஹரே Thank you, கிருஷ்ணா. Mataji. ஹரே போல். ஓகே, நம்ம இப்போ சாப்டர் 4 நம்ம பார்ப்போம். சரிங்களா? ஸோ ஞான யோகம் அப்படின்றது தலைப்பு, டிரான்சென்டென்டல் நாலேஜ் அப்படின்னு வந்துட்டு சொல்லுவாங்க. சரிங்களா? ஸோ இதில் நம்ம என்ன பார்ப்போம் அப்படின்னா, பகவான் வந்து சொல்லுவாங்க, இதுக்கு முன்னாடி பகவத்கீதை நான் வந்து விவஸ்வானுக்கு சொன்னேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ வந்து அஹ், என்ன அந்த ஹிஸ்ட்ரி எப்படி சொல்லுவாங்கன்னா, விவஸ்வான் விவஸ்வான் யார் அப்படின்னா சூரிய தேவர். சரிங்களா? சூரிய தேவர். அவங்க வந்து அதுக்கப்புறம் யாருக்கு கொடுப்பாங்க அப்படின்னா மனுவுக்கு கொடுப்பாங்க, வைவஸ்வத மனுவுக்கு கொடுப்பாங்க. சரிங்களா? இதுக்கு முன்னாடி பகவத்கீதையோட ஹிஸ்ட்ரி. சரிங்களா? நம்மளுக்கு எப்போலேருந்து பகவத்கீதை தெரியும்னா, பகவான் வந்து குருக்ஷேத்திரத்தில் அர்ஜுனருக்கு உபதேசம் பண்ணிட்டு இருக்காங்க, இப்போ நம்ம பார்க்குறோம். ஆனால் இதுதான் முதல் தடவை கிடையாது. இதுக்கு முன்னாடியே நான் வந்து விவஸ்வானுக்கு கொடுத்துருக்கேன். விவஸ்வான் யார் அப்படின்னா சூரிய தேவர். சரிங்களா? அதுக்கப்புறம் சூரிய தேவர் என்ன பண்ணாங்க அப்படின்னா, அவங்க வந்து மனுவுக்கு கொடுத்தாங்க. மனு அப்படின்றவங்க யாருன்னு நம்ம பார்ப்போம். சரிங்களா? ஆனால் மனுவுக்கு கொடுக்குறாங்க. மனு அப்புறம் அதுக்கப்புறம் அவங்க என்ன பண்ணாங்கன்னா, அவங்களோட அடுத்த தலைமுறையில் அப்படியே வரவங்களுக்கு கொடுக்குறாங்க. அதில் இஷ்வாகு அப்படின்ற மன்னன் வராங்க, அவங்களுக்கு அப்படியே அது வருது பகவத்கீதை. அதுக்கப்புறம் அப்படியே என்ன ஆகுதுன்னா, கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக அப்படியே மறைஞ்சு போகுது காலப்போக்கில். சரிங்களா? எப்பயுமே பகவான் என்ன பண்ணுவாங்கன்னா, எப்பப்போ என்னென்ன தேவையோ அப்பப்போ நமக்கு அதை கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க, ஞாபகப்படுத்திக்கிட்டே இருப்பாங்க. நம்ம வந்து இந்த கஷ்டம் நிறைஞ்ச அந்த அதாவது பிறப்பிறப்பு முதுமை நோய், அதுக்கப்புறம் வந்து நம்மளாலே நமக்கு வர கஷ்டம், பிறரால் வரக்கூடிய கஷ்டம், தேவர்களால் வரக்கூடிய கஷ்டம், இதிலெல்லாம் தானே நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம் இல்லைங்களா? நம்மளால் வந்துட்டு பிறப்பை தடுக்க முடியாது, இறப்பை தடுக்க முடியாது, நோயை தடுக்க முடியாது, அதுக்கப்புறம் ஓல்டேஜ் நம்மளுக்கு வயசாகிறதையும் தடுக்க முடியாது. இதெல்லாம் நடந்தே தான் ஆகும். அதே மாதிரி நம்ம மனம், நம்ம சரீரமே நம்மளை துன்பப்படுத்தும் இல்லைங்களா? எது தேவையில்லாத தாட்ஸ் நம்மளை கஷ்டப்படுத்துதோ அந்த தாட்ஸ் நம்மளை வந்து டிஸ்டர்ப் பண்ணும். அதே மாதிரி நம்ம சரீரத்தில் பெயின் இருக்கும். அது அதுக்கப்புறம் மற்றவங்களால வரக்கூடிய கஷ்டம், மற்றவங்களாலன்னா ஒரு கிருமி கூட இருக்கட்டுமே, ஒரு பாக்டீரியா, ஒரு வைரஸ் நம்மளுக்கு வந்துச்சுன்னா என்ன ஆகுது, ஜுரம் வருது இல்லைங்களா? அது மாதிரி பிற மனிதர்களாலேயும். சரிங்களா? அது மாதிரி வரக்கூடிய கஷ்டங்கள், அதுக்கப்புறம் தேவர்களால வரக்கூடிய கஷ்டங்கள், இப்படி என்னென்னா நம்ம சிரமம் நிறைஞ்ச இந்த ஜட உலகத்தில் வாழ்ந்துட்டு இருக்கோம்ல. அப்போ இதுதான் நம்மளோட பிளேஸா அப்படின்னா பரவாயில்ல, வாழ்ந்துட்டு போகலாம். சரி, ஓகே, இப்படி தான் இருக்கணும், இதுதான் நம்மளோட பிளேஸ்னா பரவாயில்ல. ஆனால் நம்மளாம் யார் அப்படின்னா நம்மளாம் ஸ்பிரிட் சோல். சரிங்களா? ஏற்கனவே நம்ம பார்த்துட்டோம், சோல் வந்து எட்டர்னல், பகவானோட அம்சத்தில் இருக்கும், பகவானோட குழந்தை, ஒரு கிங்கோட குழந்தை, பிரின்ஸு, ஒரு எந்த வசதியும் இல்லாமல் சாப்பாட்டுக்கே கஷ்டப்படுற ஒரு இடத்துல இருந்தால் எப்படி இருக்கும்? ஒரு அரசன், சரிங்களா, எம்பரர், அவங்களோட குழந்தை, சா அது எப்படி இருக்கணும்? பேலஸில் ரொம்ப நல்ல எல்லா வசதி வாய்ப்போட ரொம்ப நல்லபடியாக ஹாப்பியாக இருக்கணும் லைஃப்பை ஸ்பெண்ட் பண்ணிட்டு. ஆனால் ஒரு சாப்பாட்டுக்கே வழி இல்லாத இடத்துல கஷ்டப்பட்டால் எப்படி இருக்கும்? அது ரொம்ப சிரமமாக இருக்கும் இல்லையா? அதே மாதிரி தான் நம்மளோட நித்தியமான விஷயம் என்னன்னா சோல். நம்ம பகவான் லோகத்தில் அழகாக பகவானுக்கு பக்தி பண்ணிட்டு ஹாப்பியாக அங்கே நம்ம இருக்கணும், எந்த சிரமமும் இல்லாமல், எந்த கவலையும் இல்லாமல். ஆனால் நம்ம என்ன பண்ணிடுறோம், இந்த ஜட உலகத்தில் வந்து பிறந்து இந்த மாதிரி கஷ்டங்களுக்கு நடுவில் நம்ம, அதுவும் டெம்பரவரியான வாழ்க்கை இல்லைங்களா, நிரந்தரமும் கிடையாது. அப்போ இதில் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். அப்போ பகவான் அப்படியே விட்டுருவாங்களா? விட்டுருந்தா ரொம்ப கஷ்டமாக இருந்திருக்கும். விடலை. என்ன பண்ணுறாங்க, அப்பப்போ வந்து அவதாரம் எடுத்து நமக்கு என்னென்ன வேணுமோ அதெல்லாம் நம்மளுக்கு கொடுத்து நம்மளுக்கு ஞாபகப்படுத்துகிறாங்க. நீ ஸ்பிரிட் சோல், என்கிட்ட நீ இருக்கணும், என்கிட்ட பக்தி பண்ணி என்கிட்ட வந்துடு அப்படின்றத ஞாபகப்படுத்துகிறாங்க. சரிங்களா? ஸோ அந்த வகையில் பகவத்கீதை எப்பப்பெல்லாம் வேணுமோ அப்பப்பெல்லாம் பகவான் வந்து கொடுப்பாங்க. அதே மாதிரி அது என்ன ஆகும்னா காலப்போக்கில் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே மறைஞ்சிடும் தலைமுறையில். அப்போ மறுபடியும் பகவான் வந்து கொடுப்பாங்க. சரிங்களா? இதுதான். ஸோ அந்த வகையில் விவஸ்வானுக்கு ஏற்கனவே கொடுத்துருக்காங்க அப்படின்றதெல்லாம் சொல்லிட்டு வராங்க பகவான். அப்போ என்ன ஆகுதுன்னா, அர்ஜுனனுக்கு ஒரு டவுட் வரும். நீங்கள் வந்து இப்போ ஏன் கூட இருக்கீங்க குருக்ஷேத்திரத்தில், துவாபர யுகத்தில், இப்போ நீங்கள் என் முன்னாடி இருக்கீங்க. இப்படி இருக்கும்போது இஷ்வாகு அப்படின்றவங்க நம்ம இந்த இஷ்வாகு அப்படின்ற பேர் நம்ம எல்லாருமே கேட்டிருப்போம், ஓரளவுக்கு கேள்விப்பட்டிருப்போம் இல்லைங்களா? ராமர்
வராங்க இல்லைங்களா, பகவான் வந்து ராமரா வரும்போது அவங்களோட முன்னோர்கள்ல இக்ஷ்வாகு மன்னர்னு வருவாங்க. சூரிய குல தோன்றல் ராமர். அவங்களோட முன்னோர்கள்ல இக்ஷ்வாகுன்னு வருவாங்க. அவங்களுக்கு முன்னாடி மனுன்றவங்க வராங்க. அவங்களுக்கு முன்னாடி விவஸ்வான் சூரிய குல தோன்றல் தானே இல்லைங்களா. அப்போ விவஸ்வான் வந்து சூரியன், சூரிய தேவர். அப்போ அந்த தலைமுறையில் அப்படியே என்ன ஆகுது, பகவத்கீதை வந்துக்கிட்டே இருக்கு. ராஜ ரிஷிகள்லாம் அதை வந்து அப்படியே வந்து எடுத்துக்கிட்டு வராங்க. முக்கியமாக யார் பகவத்கீதை படிக்கணும்னா, யார் வந்து க்ஷத்ரியனோ அவங்க படிக்கணும். சரிங்களா, ராஜ ரிஷிகள். அதுவும் எப்படி படிக்கணும், பரம்பரை மூலயமா நல்லபடியாக படித்து அதை பிரஜைகளுக்கும் அதை அவங்க கொண்டு போய் சேர்க்கணும். சரிங்களா, அப்போ தான் எல்லாருமே பக்தி மார்க்கமாக இருக்க முடியும். ஸோ அந்த மாதிரி வந்துட்டு அப்படியே வருது, தலைமுறையில் வருது. ஆனால் கொஞ்ச காலத்தில் அப்படியே மறைஞ்ச மாதிரி ஆயிடுது அப்படின்றத நம்ம பார்த்தோமா. அப்போ அர்ஜுனன் கேட்பாங்க, நீங்களும் நானும் சமகாலத்தில் இருக்கோம். ஓ, இப்போ என் முன்னாடி நீங்கள் துவாபர யுகத்தில் இங்கே என்னோட இருக்கீங்க என் முன்னாடி. ஆனால் நீங்கள் சொல்கிறது இஷ்வாவுக்கு முன்னாடி மனுவுக்கு முன்னாடி சூரிய தேவனுக்கு கொடுத்தேன்னு சொல்கிறீங்க. அது எப்படி சாத்தியம் ஆகும்? டவுட்டில் கேட்கல, சந்தேகத்தில் கேட்கல, அதோட ரகசியம் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. சரிங்களா. ஸோ அப்போ தான் பகவான் என்ன சொல்லுவாங்க, அப்போ தான் ஆரம்பிக்கும். சரிங்களா, ஜீவாத்மா வேற, பரமாத்மா வேற, ஜீவாத்மானு பரமாத்மா விபு. அப்படின்னு என்ன அர்த்தம், ஜீவாத்மாவுக்கு வந்து எல்லாமே ஒரு லிமிட்டடான ஒரு பொட்டன்சி தான். நமக்கு ஞாபக சக்தி ஓரளவு தான் இருக்கும் இல்லைங்களா, ஸ்ட்ரென்த்து ஓரளவு தான் இருக்கும். ஆனால் பகவானுக்கு ஞாபக சக்தியும் சரி, ஸ்ட்ரென்த்தும் சரி, எல்லாமே அவங்களுக்கு அன்லிமிட்டெட். சரிங்களா, நமக்கு இப்போ ப்ரெசன்ட் லைஃப் ஓரளவு ஞாபகம் இருக்கும். பாஸ்ட் லைஃப் என்னன்னு தெரியாது, ஃப்யூச்சர் லைஃப் நம்மளுக்கு என்னன்னு தெரியாது. அப்படியே இருந்தாலும் நம்மளுக்கு நேற்று என்ன நடந்ததுன்றதை நம்ம வந்துட்டு கொஞ்சம் நிதானமாக யோசிக்கணும். அப்புறம் நாளைக்கு என்ன நடக்க போகிறதுன்றது நம்மளுக்கு தெரியாது இல்லைங்களா. ஆனால் பகவானுக்கு ப்ரெசண்ட்டும் தெரியும், பாஸ்ட்டும் தெரியும், ஃப்யூச்சரும் தெரியும், எல்லாமே தெரியும். அப்படின்னா என்ன அர்த்தம், எல்லாமே தெரியும். சரிங்களா. ஸோ அந்த மாதிரி பகவான் வந்து அவங்களோட வைபவம் நம்ம வந்து நம்ம வந்து ஏன்னா பகவத்கீதையில் ஈஸ்வர ஜீவ பிரகிருதி காலா கர்மா அப்படின்னு நம்ம பார்க்குறோமா. ஸோ அந்த வகையில் ஈஸ்வர பகவானை பற்றி நம்ம நிறைய தெரிஞ்சுப்போம் அந்த ஸ்லோகத்தில். சரிங்களா, அவங்க எப்படிலாம் அவதாரம் எடுக்கிறாங்க, ஏன் அவதாரம் எடுக்கிறாங்க, சரிங்களா, இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுப்போம். ஸோ அந்த வகையில் வந்து கொஷின் வந்துட்டு கேட்குறாங்க அர்ஜுனன். அப்போ பகவான் வந்து சொல்கிறாங்க, எனக்கு ப்ரெசன்ட் பாஸ்ட் ஃப்யூச்சர் எல்லாமே தெரியும் அப்படின்னு. ஸோ இந்த இடத்துல நம்ம என்ன பார்க்குறோம்னா, அங்கீகரிக்கப்பட்ட பரம்பரை அது ரொம்ப முக்கியம். சரிங்களா, நம்ம பகவத்கீதை அப்படின்றத நம்ம வந்து எப்படி எடுத்துக்கணும்னா, பகவான் கிட்டேருந்து வந்திருக்கணும் அந்த பரம்பரையில். அப்போ தான் நம்ம எடுத்துக்கணும். யாராவது ஒருத்தவங்க ஏதோ பகவத்கீதை சொல்லி தராங்க, நம்ம போய் உட்காந்து நல்லபடியாக கேட்கலாம் அப்படின்னு நம்ம கேட்டோம்னா நம்மளுக்கு சரியான கைடன்ஸ் கிடைக்காது. பகவான் எந்த அர்த்தத்தில் சொல்லியிருக்காங்களோ அந்த அர்த்தத்தில் நம்ம லேர்ன் பண்ணணும் இல்லைங்களா. ஸோ அந்த வகையில் ஆன்மீக அறிவு அப்படின்றத நம்ம என்ன பண்ணணும், குரு கிட்டேருந்து நம்ம எடுத்துக்கணும். இப்போ ஒருத்தவங்க ஒரு மெடிசன் பண்ணுறாங்க, இன்ஜினியரிங் படிக்கிறாங்கன்னு வச்சுப்போமே, அவங்களுக்கு வந்துட்டு அவங்களே புக் எடுத்து படிச்சுடுவாங்களே. இப்போ நம்மளே வந்து ஒரு சர்ஜரி புக் எடுத்து வச்சுட்டு படிச்சுட்டு, ஆனால் சர்ஜரி புக்கெல்லாம் படிச்சுட்டு ஆனால் நான் போய் ஒருத்தவங்களுக்கு வந்து சர்ஜரி பண்ணுறேன்ட்டு போக முடியுமா, முடியாது இல்லைங்களா. நம்ம என்ன பண்ணணும், நல்லபடியாக எம்பிபிஎஸ் படிக்கணும், அது அந்த டீச்சர்ஸ் கிட்டேருந்து நம்ம லேர்ன் பண்ணணும், தியரட்டிக்கலாக ப்ராக்டிக்கலாக. அதுக்கப்புறம் தான் நம்மளுக்கு வந்து அந்த ஒரு இது கொடுப்பாங்க, அங்கீகாரம் கொடுப்பாங்க. ஓகே, இவங்க வந்து நல்ல மருத்துவராக இருப்பாங்க, நம்ம பாஸ் பண்ணோன்னா இல்லைங்களா, அந்த இதில் எக்ஸாமில் நம்ம பாஸ் பண்ணோம். ஸோ அப்போ வந்து நமக்கு வந்து அந்த அங்கீகாரம் கிடைக்குது. ஸோ அது மாதிரி நம்ம வந்து ஆன்மீகம் ஒரு மெட்டீரியல் விஷயத்துக்கு அப்படின்னும் போது, ஆன்மீகம்ன்றம்போது நம்ம என்ன பண்ணோம், குரு பரம்பரை அப்படின்றது ரொம்ப அவசியம். சரிங்களா, ஏன்னா அறிவுன்றது வந்து கண்டுபிடிக்கப்படுறது இல்லை, அது வந்து பெறப்படுகிறது அப்படின்றது. சரிங்களா, பொதுவாக சயின்டிஸ்ட்லாம் என்ன பண்ணுவாங்க, இங்கே இருக்கிறத வச்சு நிலாவில் தண்ணி இருக்கா, மார்ஸில் தண்ணி இருக்கா, சூரியன் எவ்வளோ தூரத்தில் இருக்குது, இருக்கிறத வச்சு அவங்க என்ன பண்ணுவாங்க, அதை அப்படியே கண்டுபிடிப்பாங்க. ஆனால் ஆன்மீக அறிவுன்றது பெறப்படுறது. சரிங்களா, இப்போ சோல் பற்றி நம்ம பார்த்தோம். அது வந்து நம்மளா கண்டுபிடிச்சோமா, இல்லை, பகவான் சொல்கிறாங்க, சோல் சச்சிதானந்த சுரூபம் அப்படின்னு சொல்லி எதாலையும் அழிக்க முடியாது, நினைக்க முடியாது, வெட்ட முடியாதுன்றதெல்லாம் சொல்கிறாங்க. அது வந்து சரீரம் மாறும் ஆனால் ஆத்மா மாறாதுன்றதெல்லாம் சொல்கிறாங்க. இதெல்லாம் நம்மளுக்கு கண்டுபிடிச்சோம்னா இல்லை, பெறப்படுது. அந்த நாலேஜ் நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இல்லையா, மேலேருந்து வர நாலேஜ். அது கண்டுபிடிக்கிறதுன்றது இருக்கிறத வச்சு நம்ம கண்டுபிடிக்கிறது, அது கீழேருந்து போகிற நாலேஜ். சரிங்களா, நம்மக்கிட்டேருந்து மேலே மேலே என்ன நடக்குதுன்னு கண்டுபிடிக்க, அதில் வந்து ஃபால்ட்டெல்லாம் இருக்கும். ஆனால் பகவான் கிட்டேருந்து வருது இல்லையா நாலேஜ், டிரான்சென்டென்டல் நாலேஜ், அது வந்து பெறப்படுறது. சரிங்களா, அதுதான். அப்போ நம்ம அந்த மாதிரி வர நாலேஜ் வந்து எப்பயுமே எப்படி இருக்கும், ரொம்ப உண்மையானதாக இருக்கும்.
இப்போ சயின்டிஸ்ட்லாம் ஒரு நாளைக்கு ஒன்று சொல்லுவாங்க, அப்புறம் அடுத்த நாள் அது இல்லைன்னுவாங்க இல்லைங்களா? நம்மள வந்து ஒரு விஷயத்த சாப்பிடுங்க, இது உடம்புக்கு நல்லதுன்னுவாங்க. அடுத்த நாள்ல இல்ல, இல்ல இத சாப்பிட்டீங்கன்னா இந்த சைட் எஃபெக்ட்ஸ்லாம் வரும்னு சொல்லுவாங்க. அது அப்படியே மாறிக்கிட்டே இருக்கும். உலகம் வந்துட்டு ஃபர்ஸ்ட்டு வந்துட்டு ஃப்ளாட்டா இருந்ததுன்னாங்க. அதுக்கப்புறம் இல்ல உருண்டையா இருந்தது அப்படின்னாங்க இல்லையா? மாறிக்கிட்டே இருக்கும் அது. ஆனா பரம்பரையிலேருந்து வர அறிவு எப்பயுமே எப்படி இருக்கும்? உண்மையானதா தான் இருக்கும். ஏன்னா அது பகவான் குடுக்குறாங்க. சரிங்களா? இன்டெப்த் அது இன்னும் நெறைய நாலேட்ஜ் இருக்கு. நமக்குள்ள 4 விதமான குறைகள் உண்டு. ஆனா, பகவானுக்கு குறைகளற்ற கோவிந்தா. சரிங்களா? அதனால அவங்களோட என்னைக்கும் தவறு வராது. சரிங்களா? எப்பயுமே முழுமையான நிறைவானவங்க பகவான். ஸோ அவங்க கிட்டேருந்து வர பரம்பரையில, கிருஷ்ணா கிட்டேருந்து வர பரம்பரையில தான் நம்ம என்ன பண்ணணும்? பகவத்கீதை நம்ம லேர்ன் பண்ணணும் அப்படின்னு. அது யார் யார்கிட்ட வருது அப்படின்னு பார்த்தோம்னா, பிரம்மா கிட்ட சொல்லியிருக்காங்க. சரிங்களா? வேதத்த பிரம்மா கிட்ட குடுத்துருக்காங்க. மகாலட்சுமி அம்மா கிட்ட குடுத்துருக்காங்க. சிவபெருமான்கிட்ட கொடுத்துருக்காங்க. 4 குமாரர்கள்கிட்ட கொடுத்துருக்காங்க. 4 பேருக்கு தான் பகவான் வந்து அந்த நாலேஜை கொடுத்தது. சரிங்களா? அப்புறம் அது என்ன ஆகுது அப்படின்னா, பிரம்மா கிட்ட கொடுத்தது தான் மத்வாச்சாரியர் வழியா இப்போ அப்படியே வந்து இஸ்கான் நம்ம ஃபாலோ பண்றது. அப்போ நம்மளோடது அங்கீகரிக்கப்பட்ட பரம்பரைன்னு பார்க்குறோம். அதே மாதிரி ஸ்ரீ சம்பிரதாயத்தில் ராமானுஜாச்சாரியர் வழியா அப்படியே வருது. அதுக்கப்புறம் ருத்ர சம்பிரதாயம்ன்றது விஷ்ணு சுவாமி. அதுக்கப்புறம் வந்து குமார சம்பிரதாயம் அப்படின்றது நிம்பகாச்சாரியார் மூலியமா இப்பயும் அதெல்லாம் அப்படியே எல்லா இடத்துலையும் இருக்கு அப்படின்றத பார்க்குறோம். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி குரு பரம்பரை நம்ம எப்படி அடையாளம் கண்டுபிடிக்கிறதுனா, இதுல வர நாலேஜ் வந்து எந்த ஒரு டைல்யூட்டும் இருக்காது. சரிங்களா? நம்ம நெறைய சொல்லலாம், ஆச்சாரம், அனுஷ்டானம்லாம் ரொம்ப கடைபிடிக்கிறாங்கப்பா அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா? அதே மாதிரி மெசேஜ கரெக்ட்டா வந்துட்டு ஃபாலோ பண்ணுவாங்க. பகவான் சொன்ன மெசேஜ அதில வந்து ஆட் பண்ணியோ, குறைச்சோ அதெல்லாம் இருக்காது. இதுதான் மெசேஜ் அப்படின்றதுல ரொம்ப கரெக்ட்டா இருப்பாங்க. அந்த பாத் வந்து நம்மளுக்கு சரியா கைட் பண்ணுவாங்க. சரிங்களா? அது மாரி குரு வந்து வெளியில தெரியவே மாட்டாங்க. நம்மளுக்கு. சரிங்களா? நம்பளா அப்ரோச் பண்ணி போய் குருவ கண்டுபிடிக்கணும். ஸோ அந்த மாதிரி வந்துட்டு இந்த குரு பரம்பரை அப்படின்றது ரொம்ப உயர்ந்ததா இருக்கும். ஸோ குரு பரம்பரையில நம்ம லேர்ன் பண்ணணும். அதுக்கப்புறம் இதில் வந்து இந்த காலம் வந்து கணக்கிடப்படும். சரிங்களா? அதில் பார்த்தீங்கன்னா பிரம்மாவின் ஆயுள் காலம், அதுக்கப்புறம் வந்து மனுவின் ஆயுள் காலம். ஏன்னா பகவத்கீதை வந்து எப்போ சொல்லியிருக்காங்க பகவான்? சூரிய தேவனுக்கு சொன்னேன்னு சொல்லியிருக்காங்க. இல்லைங்களா? ஸோ அந்த வகையில் நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பர்பட்லலாம் வந்து என்ன இருக்கும் அப்படின்னா, ஏன்னா அர்ஜுனன் கொஸ்டின் கேட்டிருக்காங்கல்ல, நீங்க இப்ப என் கூடல இருக்கீங்க. அப்ப இதுக்கு முன்னாடி நீங்க வந்து விவஸ்வானுக்கு சொன்னேன்னு சொல்றீங்களே, அது எப்படி சாத்தியமாகும்? அது எப்படி? அப்படின்னு கேட்குறாங்க இல்லையா? ஸோ அப்ப பகவான் அதான் சொல்றாங்க. எனக்கு எனது எல்லா பிறவிகளும் நினைவில் இருக்கிறது. பிரசன்ட், பாஸ்ட், ஃபியூச்சர் எல்லாமே எனக்கு தெரியும். ஆனா உனக்கு அது நினைவில இல்ல அப்படின்னு சொல்றாங்க. அப்பதான் நம்மளுக்கு ரியலைசேஷன் வரும். என்னன்னா, பகவான் அனைத்தும் தெரிஞ்சவங்க. அ அன்லிமிட்டெட் எல்லாத்துலயும். ஆத்மாக்கு ஒரு அளவு தான் எல்லாமே சக்திலாம். சரிங்களா? அத தான் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? ஸோ அதுதான் இங்க இந்த கால்குலேஷன் வந்து நம்ம L2ல இன்னும் நல்லா விரிவா நம்ம பார்ப்போம். சரிங்களா? பிரம்மாவோட கால்குலேஷன் எப்படி? ஆயுள் எப்படி கணக்கிடுறாங்க? மனுவோட ஆயுள் காலம் எப்படி? அது. சரிங்களா? அது வந்து இந்த யுகங்கள பேஸ் பண்ணி கால்குலேட் பண்றதா இருக்கும். ம். ஸோ அப்ப பகவத்கீதை பூமியில தோன்றது இதுக்கு முன்னாடி எப்போ வந்துச்சு அப்படின்னா, 2 மில்லியன் இயர்ஸ் ஆகும். சரிங்களா? 2 மில்லியன் இயர்ஸ் ஆகும். பகவத்கீதை வந்து இதுக்கு முன்னாடி அர்ஜுனனுக்கு இப்ப சொன்னதுக்கு முன்னாடி பேசப்பட்டுச்சு அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? அதுக்கப்புறம் ஆ இந்த ஸ்லைடு வரணும். சரிங்களா? பரித்ராணாய சாதனம் விநாசாய சதுஷ்கிருதம் அப்படின்ற ஸ்லோகம் நம்மலாம் படிச்சிருப்போம் இல்லைங்களா? என்னன்னா, அம் இப்ப இது பகவான் சொன்னாங்களா, அதுக்கப்புறம் அவங்க எப்படிலாம் அவதாரம் எடுக்குறாங்க அப்படின்றத சொல்லுவாங்க. சரிங்களா? யுகம் யுகம் தோறும் நான் வந்து எதா எதாஹி தர்மஷ்ய அப்படின்னு ஒரு ஸ்லோகம் நம்மலாம் கேட்டிருப்போம் இல்லைங்களா? ஸோ அந்த ஸ்லோகத்தின்படி எப்பப்பெல்லாம் அதர்மம் ஏற்படுதோ, எப்பப்பெல்லாம் தேவைப்படுதோ, அப்ப வந்து நான் வந்து யுகம் யுகம் தோறும் நான் அவதாரம் பண்றேன் அப்படின்றத பகவான் வந்து சொல்லியிருப்பாங்க. அதுக்கப்புறம் அவங்க அவதாரம் எடுக்கும் நேரத்திலயும் எப்படி அவங்களோட அவதாரங்கள் இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்மளது மாதிரி கர்ம வினையினால பகவானோட அவதாரம் வருமானா கிடையாது. இப்ப நம்பலாம் இப்ப வந்து ஹியூமன் லைஃப்ல இருக்கோம். நமக்கு சந்தோஷம், கஷ்டம்ன்றது வருது. சரிங்களா? நம்ப செலக்ட் பண்ணோமா, எனக்கு இந்த லைஃப் வேணும். நான் வந்து ஃபீமேலா இருக்கணும், நான் மேலா இருக்கணும், நான் இந்த ஊர்ல பிறக்கணும், நான் இந்த ஃபேமிலில பிறக்கணும். இதெல்லாம் நம்ப டிசைன் பண்ணோமா, நம்ப விருப்பப்பட்டோமா, இந்த மாரி கலர்ல நான் இருக்கணும்னு இல்ல. இல்லையா?
அது மாதிரி நம்மளுக்கு வர துன்பம் இன்பம் இதெல்லாம் நம்ம வந்து அஹ், அஹ், விருப்பப்பட்டோமா? இல்லை, இல்லைங்களா? அப்போ இதெல்லாம் நமக்கு ஏற்படுது அப்படின்னா அதெல்லாம் நம்மளோட கர்ம வினையினால நம்மளுக்கு பிறப்பிறப்பு சுழற்சி ஏற்படுது. ஆனால் பகவானோட அவதாரம் எப்படி இருக்கும் அப்படின்னா, பகவான் வந்து அன்பான், எட்டர்னல், இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அவங்களோட விருப்பப்படி எப்போ அதர்மம் அதிகமாகுதோ, சரிங்களா, அது அப்போ தர்மத்தை நிலைநிறுத்துறதுக்கு இந்த மாதிரி விஷயத்துக்காக அவங்க வந்து யுகம் யுகம் தோறும் அவதாரம் எடுக்கிறாங்க அப்படின்றத நம்ம பார்க்குறோம். சரிங்களா? அவதாரம் எடுக்கும் நேரத்திலையும் தெய்வீகமான சரீரத்திலே தான் அவங்க வருவாங்க. சரிங்களா? பிறப்பற்றவங்க, ஆரம்பமற்றவங்க, அதே மாதிரி அவங்களோட சரீரம் வந்து எப்பயுமே திவ்யமான சரீரம் தான். நம்மளது மாதிரி இந்த பஞ்சபூதங்கள்னால ஆனது, அதுக்கப்புறம் வந்து மனம் புத்தி அகங்காரத்தினால ஆனது, அந்த மாதிரி சரீரம்லாம் அவங்களுக்கு கிடையாது. சரிங்களா? அதெல்லாம் ஜட வஸ்து. ஆனால் பகவானோடது வந்து எப்பயுமே தெய்வீகமான சரீரம். சரிங்களா? சரி. அதுக்கப்புறம் எதுக்காக அவங்க வந்து அவதாரம் எடுக்கிறாங்க அப்படின்னா, பக்தர்களை காக்க, துஷ்டர்களை அழிக்க, தர்மத்தை நிலைநாட்ட அப்படின்ற அந்த 3 காரணம். சரிங்களா? அதுதான் நம்ம இங்கே பார்க்கறது. இதை வந்து நான் எப்பயும் ஒரு எக்ஸாம்பிள் வச்சு நான் வந்துட்டு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுவேன். அதே தான் இப்பயும் நான் சொல்ல போகிறேன். என்னன்னா, இப்போ வந்துட்டு நம்ம எல்லாருக்குமே இவங்க பரீட்சித் மகாராஜரோட பாஸ்ட் டைம் நம்ம எல்லாரும், சாரி, பரீட்சித் மகாராஜர் சொல்கிறேன், பிரகலாத் மகாராஜரோட பாஸ்ட் டைம் நம்ம எல்லாரும் தெரிஞ்சிருப்போம் இல்லைங்களா? ஹிரண்யகசிபு பிரகலாதர்து. ஸோ அப்போ பகவான் வந்து நரசிம்மர அவதாரம் எடுக்கிறாங்க. ம் எதுக்காக? பக்தர்களை காக்க, பிரகலாத் மகாராஜரை காப்பாத்துறதுக்கு. ஏன்னா ஹிரண்யகசிபு என்ன பண்ணுறாங்க, அவங்கள நிறைய சிரமப்படுத்துகிறாங்க, அவங்கள அழிக்கணும் அப்படின்ட்டு, இல்லையா? அப்போ அவங்கள பாதுகாக்கிறதுக்காக வராங்க. துஷ்டர்களை அழிக்க, யார் அழிக்கிறாங்க? அப்போ ஹிரண்யகசிபுவை அழிக்கிறாங்க. அதுக்கப்புறம் தர்மத்தை நிலைநாட்ட, அது வரைக்கும் என்னவா இருந்தது அப்படின்னு பார்த்தோன்னா, ஹிரண்யகசிபு என்ன சொல்லியிருந்தாங்க எல்லாத்தையும், என்ன தான் நீங்கள் எல்லாரும் வழிபாடு பண்ணணும், எனக்கு தான் நீங்கள் எல்லாமே வந்துட்டு பண்ணணும், என்னோட ஆணையின் கீழே தான் நீங்களாம் இருக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாரையும் அவங்களோட கண்ட்ரோலில் வச்சுருந்தாங்க இல்லைங்களா? ஸோ அப்போ அது சரியா அப்படின்னா இல்லை, இல்லையா? அப்போ தர்மத்தை மறுபடியும் நிலைநாட்ட, அப்போ ஹிரண்யகசிபு அழிச்சதுக்கப்புறம் மறுபடியும் எல்லாமே நார்மலாக பகவானை வழிபாடு பண்ணுறது எல்லாமே நார்மலாக மறுபடியும் தர்மம் ஃபாலோ ஆகுச்சு அப்படின்னு பார்க்குறோம் இல்லைங்களா? ஹிரண்யகசிபு சொல்லிட்டு இருக்கேன் அப்படின்னா அவங்க வந்து பகவானோட பியூர் டிவோட்டி அவங்களும். சரிங்களா? அவங்க யாருன்னா பகவானோட அஹ், இது வைகுண்ட லோகத்தில் டோர் கீப்பர்ஸ். சரிங்களா? துவாரபாலகர்கள்னு சொல்லுவாங்க. ஸோ அவங்க வந்து ஒரு கேர்ஸ்னால என்ன ஆயிடுறாங்க, பூலோகத்தில் 3 தடவை அசுரர்களாக பிறக்கிறாங்க. அதில் ஒரு செட் ஆஃப் பிறவி தான் வந்து ஹிரண்யாக்ஷன், ஹிரண்யகசிபு. சரிங்களா? ஸோ அந்த பேக்ரவுண்டையும் நான் சொல்லிடுறேன். ஸோ அந்த வகையில் பகவான் எதுக்காக அவதாரம் எடுக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோன்னா, பக்தர்களை பாதுகாக்கிறதுக்காக, துஷ்டர்களை அழிக்கிறதுக்காக, தர்மத்தை நிலைநாட்டுறதுக்காக அப்படின்றத நம்ம இங்கே பார்க்குறோம். சரிங்களா? சரி. இப்போ இதெல்லாம் நம்ம ஏன் தெரிஞ்சுக்கணும்? நம்ம ஏதாவது ஒரு விஷயம் பண்ணுறோம் அப்படின்னா, அதில் ஏதாவது ஒரு நல்ல விஷயம் இருக்கணும்ல? இப்போ நம்ம இவ்வளோ தூரம் பகவானை பற்றி நம்ம பார்த்தோம். பகவானுக்கு ப்ரெசன்ட் தெரியும், பாஸ்ட் தெரியும், ஃப்யூச்சர் தெரியும். அவங்களுக்கு வந்து அன்பானவங்க, பிறப்பற்றவங்க, ஆரம்பமற்றவங்கன்னு பார்க்குறோம். அவங்க எப்பயுமே அந்த தெய்வீக ரூபத்தில் தான் அவதாரம் எடுப்பாங்க அப்படின்றதையும் பார்க்குறோம். சரிங்களா? அதுக்கப்புறம் எதுக்காக அவதாரம் எடுக்கிறாங்க? இந்த 3 காரணத்துக்காக அவதாரம் எடுக்கிறாங்க அப்படின்றதெல்லாம் பார்க்குறோம். இதில் இன்னொரு காரணமும் இருக்குது. பக்தர்கள்ட்ட தன்னோட அன்பை வெளிப்படுத்துறதுக்காகவும். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி காரணங்கள்லாம் இருக்குது. சரி, இதெல்லாம் நம்ம ஏன் தெரிஞ்சுக்கணும்? அப்படின்னா அதுதான் இந்த ஸ்லோகம். ஜன்ம கர்மேச்ச மே திவ்யம் அப்படின்ற ஸ்லோகம். என்ன அப்படின்னா, பகவானோட இந்த தெய்வீக விஷயங்கள்லாம் நம்ம தெரிஞ்சுக்கும் போது, அவங்களோட பாஸ்ட் டைம்ஸு, அவங்க பிறப்பற்றவங்க, ஆரம்பமற்றவங்க, தெய்வீகமானவங்க, இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்க நமக்கு என்ன ஆகும் அப்படின்னா, நம்மளோட இந்த பிறப்பிறப்பு சுழற்சி நம்மளை விட்டு விலகும். அதுதான். இந்த பிறவியிலேயே நம்ம என்ன பண்ணுவோம்? பகவானை அடைவோம். மீண்டும் இந்த பிறவி இந்த ஜட உலகத்தில் பிறப்பெடுக்க மாட்டோம் அப்படின்றது தான். சரிங்களா? நமது உடல் வந்து கர்மாவால் பந்தப்பட்டது. சரிங்களா? கட்டுப்பட்டது. ஆனால் பகவானோட சரீரம் எப்படி பார்த்தீங்கன்னா எப்பயுமே சச்சிதானந்த விக்கிரகம் தான். சச்சிதானந்த விக்கிரகத்தில் இருப்பாங்க. மச்ச அவதாரம் எடுக்கும்போது அப்படியே மீனா மாறிடுவாங்க. சரிங்களா? அதே வந்து கூர்மமாக இருக்கும்போது அப்படியே வந்துட்டு ஆமை அந்த ரூபத்தை எடுத்துருவாங்க. நரசிம்மமாக வரும்போது அப்படியே நரசிம்மமாக மாறிடுவாங்க. சரிங்களா? அவங்களுக்கு வந்து தனியாக பஞ்சபூதங்கள், அந்த சூக்ஷ்ம சரீரம் அந்த மாதிரிலாம் அவங்களுக்கு வந்து கிடையாது. அதை தான் நம்ம இங்கே தெளிவாக தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா?
இதெல்லாம் இந்த மாதிரி ரகசியத்தெல்லாம் நம்ம பகவானை பத்தி தெரிஞ்சுக்கிறதுனால நமக்கு என்ன ஆகுது, பிறப்பு இறப்பு அப்படின்ற அந்த ஒரு பந்தத்திலேருந்து நம்ம விடுதலை ஆகிறோம். சரிங்களா? அதுக்காக தான் நம்ம தெரிஞ்சுக்கிறது. ஓகே. இப்ப தர்மம்னா என்ன அப்படின்றத நம்ம இங்க ரொம்ப அழகா நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? இப்ப வந்து இங்க வந்து ஒரு கல்கண்டு இருக்கு. சரிங்களா? அந்த கல்கண்டோட இது என்ன, இயல்பு என்னவா இருக்கணும்? இப்ப நம்ம கல்கண்டு சாப்பிட்டா நமக்கு என்ன வந்துட்டு இனிப்பா இருக்கும். இனிப்பா இனிப்பா இருக்கும். இருக்கும். கண்டிப்பா. ஹரி போல் மெய்யம்மை மாதாஜி, இனிப்பா இருக்கணும். அதே மிளகா சாப்பிட்டா காரமா இருக்கும். காரமா இருக்கும். அதே மாரி இப்ப வந்து கல்கண்டு சாப்பிட்டு இனிப்பா இல்லன்னா, அது வந்து அது அர்த்தமே இல்லாம போயிடும். இல்லையா? அதே மாரி மிளகா காரமா இல்லன்னா அர்த்தமே இல்லாம போயிடும். ஏன்னா அதோட இதுவே தர்மமே என்ன அப்டின்னா, அதோட குணம். கல்கண்டுனா இனிக்க தான் செய்யணும், மிளகானா காரமா தான் இருக்கும். அதுதான் அதோட நேச்சர். இல்லைங்களா? அதே மாதிரி நம்ப லிவிங் என்டிட்டி அப்டின்னா, நம்மளோட நேச்சர் என்னவா இருக்கணும்? அதான் நம்ம பிறருக்கு செய்த சேவை. சேவை. பகவானுக்கு. சரிங்களா? நம்ம எல்லாருமே நித்தியமான பகவானோட சேவையில இருக்கணும். அதாவது பக்தி சேவையில இருக்கணும். சரிங்களா? லவ்விங் சர்வீஸ். ஹரி போல். அப்ப அதுதான். இப்ப எப்படி ஒரு கல்கண்டு வந்து இனிப்பா இல்ல, அந்த குணத்துல இல்ல அப்படின்னா, அது வந்து அர்த்தம் இல்லாம போயிடுதோ, அதே மாரி ஒரு ஜீவாத்மா பக்தி மார்க்கத்துல இல்ல அப்படின்னா, என்ன ஆயிடும்? அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ப நம்மளோட லைஃப் வந்து அது வந்துட்டு ஒரு அர்த்தமுள்ள வாழ்க்கையே இருக்காது. அததான் நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? அப்ப தர்மம் என்பது என்னன்னா, ஒரு பொருளின் பிரிக்க முடியாத குணம். சர்க்கரைக்கு இனிப்பு போல உயிருக்கு சேவை செய்வது தர்மம். நம்மளுக்கு வந்து அந்த சேவை செய்யறதுன்றது நம்மளோட தர்மம். அப்ப நம்ம யாருக்கு பண்ணணும்? நம்மளோட புலன்களுக்கா? பகவானுக்கா? பகவானுக்கு. பகவான். பகவானுக்கு. பகவானுக்கு பண்ணணும். சரிங்களா? நம்மளோட புலன்களுக்கு பண்ணோம்னா அது தவறு. பகவானுக்கு நம்ம பண்ணணும். நாம் இறைவனின் நித்திய சேவகர் அப்படின்னு. இதுதான் நம்மளோட எட்டர்னல் பொசிஷன். சரிங்களா? என்னைக்கும் நம்ம வந்து பகவானுக்கு நித்தியமா சேவை செய்றவங்க அப்படின்றத நம்ம இங்க பார்க்குறோம். சரிங்களா? ஸோ நம்மளோட ஆக்சுவலா இது ஒரு லைன்ல இப்ப முடிச்சுட்டோம்ல. இதுதான் நம்மளோட ஒரிஜினல் பொசிஷன். ஒரு ஆத்மா அப்படின்னா என்ன பண்ணணும்னா, ஜீவேர சொரூபகோய் நித்தியர கிருஷ்ணதாஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? எப்பயுமே நம்ம வந்து பகவானுக்கு அந்த பக்தி அப்படின்ற முறையில நம்ம வந்து பகவானோட நம்ம இணைஞ்சிருக்கணும். அதுதான். நம்மளோட எட்டர்னல் எப்பயுமே உள்ள உறவு யாரு? பகவானோட தான். சரிங்களா? அவங்களுக்கு நம்ம சேவை எப்படின்னா, இப்போ ஒரு குழந்தை இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த குழந்தைக்கு அம்மா என்ன பண்ணுவாங்க? அந்த குழந்தைய நல்லபடியா பார்த்துப்பாங்க. இல்லையா? அதுக்கு தன்னால முடிஞ்ச எல்லா விஷயத்தையும் அந்த குழந்தைக்கு செய்வாங்க. அதே மாரி தான். ஒரு ஆத்மா பகவான்ட்ட எப்பயும் பக்தியோட இருக்கணும். அதுதான் அதோட குணம், இயல்பு. அதுதான் தர்மம். சரிங்களா? அதுதான் நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அதிலேயே எல்லாமே அடங்கிடும். பகவானுக்கு சேவை பண்ணும்போதே, நம்மளுடைய எல்லா விஷயமும் அதிலேயே அடங்கிடும். அதாவது இப்ப நம்ம ஒரு மரத்துக்கு வந்து தண்ணி ஊத்துறோம்னு வச்சுக்கோங்களேன். எங்க ஊத்துவோம்? மரமே செழிப்பா இருக்கணும்னா எங்க ஊத்துவோம் தண்ணி? ரூட். ரூட்டு. அதே மாதிரி தான். பகவான்ட்ட பக்தி பண்ணும்போதே, நம்பளோட அனைத்து விஷயங்களும் திருப்தி அடையும். ஏன்னா இப்ப நம்ம வேருக்கு தான் தண்ணி ஊத்துறோம். ஆனா என்ன ஆகுது? இலை, அப்புறம் வந்து பூ, பழம் எல்லாமே செழிப்பா இருக்கு. இல்லையா? அந்த கிளைகள் எல்லாமே. அதே மாதிரி நம்ம சாப்பாடுன்றது நம்ம சாப்பிடுறோம், வயிறுக்கு போகுது. ஆனா உடல் முழுக்க அந்த சக்தி பரவுது. இல்லைங்களா? எல்லாமே சாட்டிஸ்ஃபை ஆகி எனர்ஜி கிடைக்குது. எல்லாருக்கும் சாட்டிஸ்ஃபை ஆகி. அதே மாரி தான் கிருஷ்ணாவுக்கு நம்ம பக்தி பண்ணும்போது, அதுலயே என்ன ஆயிடும்? எல்லாமே சாட்டிஸ்ஃபை ஆகும். நம்ம தனித்தனியா போயி, என்னோட ஃபேமிலிய நான் கவனிச்சுக்கணும், என்ன நான் கவனிச்சுக்கணும் அப்படின்லாம் எதுவுமே கிடையாது. நம்ம கிருஷ்ணாவுக்கு பக்தி பண்ணும்போதே அனைத்தும் அதுல அடங்கிடும். சரிங்களா? இதெல்லாம் இன்னும் நெறைய போக போக நம்மளுக்கு அந்த ரியலைசேஷன்ஸ் நல்லபடியா வரும். அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த வர்ணாசிரம தர்மத்த நம்ம இங்க பார்க்குறோம். சரிங்களா? பகவான் வந்து இந்த ம் சமூகத்த 4ஆ பிரிச்சிருக்கிறாங்க. சரிங்களா? என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அ வர்ணம், ஆசிரமம். சரிங்களா? 2. வர்ணம் அப்படின்றது வந்துட்டு பிராமண, சத்திரிய, வைஷ்ய, சூத்ரா அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? ஆசிரமம் அப்படின்றது வந்து பிரம்மச்சரி, கிரகஸ்தா, வானப்பிரஸ்தா, சந்நியாசி அப்படின்னு வந்துட்டு வரும். ஆ இப்ப வந்து இந்த ம் பிராமணா, க்ஷத்ரியா, வைஷ்யா, சூத்ரா அப்படின்னு படிக்கிறோமா?
இது வந்து எப்படி பிரிக்கப்படுது அப்படின்னு பார்த்தோம்னா, குணத்தின் அடிப்படையில பிரிக்கப்படுது. பிறப்பின் அடிப்படையில இல்ல. சரிங்களா? நம்ம 3 குணம் பார்த்தோமா? சாத்வீக குணம், ராஜச குணம், தாமச குணம் அப்படின்னு நம்ம பார்த்தோமா? அந்த சாத்வீக குணத்துல இருக்கிறவங்க பிராமணர்களா இருப்பாங்க. ராஜச குணத்துல இருக்கிறவங்க சத்திரியர்களா இருப்பாங்க. சரிங்களா? அதே மாரி ராஜச குணமும், தாமச குணமும் கலந்திருந்தா அவங்க வைஷ்யர்கள். அதே மாரி வெறும் தாமச குணம் மட்டும் இருக்கிறவங்க சூத்திரர்கள். சரிங்களா? இந்த மாதிரி தான் அந்த சமூகம் வந்து பிரிக்கப்பட்டிருக்கு அப்படின்றத பார்க்குறோம். அதே மாரி ஒரு லைஃப் ஸ்டைல் நமக்கு அப்படின்னா, நம்ம எல்லாரும் நினைப்போம் இல்லையா? ஹியூமன் லைஃப்ல நம்ம வந்துட்டு இதெல்லாம் இது இது ஒரு காரு, ஒரு வீடு, நல்ல இந்த மாரி வெல்த் இதெல்லாம் இருந்தா ஒரு நல்ல லைஃப் ஸ்டைல் இருக்கும் அப்படின்னு நம்மலாம் சொல்லுவோம் இல்லையா? ஆனா உண்மையிலேயே ஒரு ஹியூமன் லைஃப் ஸ்டைல் எப்படி இருக்கணும்னா, ஃபர்ஸ்ட்டு 25 வருஷம் வந்து பிரம்மச்சரியா இருக்கணும். அதுக்கப்புறம் 25 வருஷம் வந்து கிரகஸ்தாவா இருக்கணும். கிரகஸ்தான்னா மேரேஜ் பண்ணி ஃபேமிலி லைஃப்ப லீட் பண்ணணும். அதுக்கப்புறம் ஒரு 25 வருஷத்துக்கு வானப்பிரஸ்தான்னு சொல்லுவாங்க. கொஞ்சம் ஃபேமிலிலேருந்து விலகி இருக்கணும். அதுக்கப்புறம் 25 வருஷத்துக்கு சந்நியாசம் அப்படின்றது. முழுக்க அந்த அப்ப இதில நம்ம எதையுமே விடுறதும் இல்ல. இல்லைங்களா? நல்லபடியா பிரம்மச்சரி லைஃப்ல நம்ம நல்ல நாலேட்ஜ லேர்ன் பண்ணுவோம். டிரான்சென்டென்டல் நாலேட்ஜ். சுப்ரீம் யாரு எல்லாம் நம்ம லேர்ன் பண்ணிடுவோம். அப்புறம் கிரகஸ்த வாழ்க்கையில கிருஷ்ணா கான்ஷியஸ்னஸ்ல நம்ம லைஃப் லீட் பண்ணுவோம். அதுக்கப்புறம் வானப்பிரஸ்தா அப்படின்றது கொஞ்சம் ரிட்டயர்மெண்ட் லைஃப்ன்னு சொல்லுவாங்க. கோயில் குளம்லாம் அப்படியே போயிட்டு, சரிங்களா? அப்படியே நெறைய இன்னும் ஆன்மீகத்துல நம்மள இன்வால்வ் பண்ணிக்கிறது. அதுக்கப்புறம் சந்நியாசம் அப்படின்றதுல என்னோட இந்த ஹியூமன் லைஃப்ப நான் வந்து நல்லபடியா பகவானுக்கு முழுமையா பக்தி பண்ணி இந்த பிறப்பிறப்பு சுழற்சியிலேருந்து நான் வெளியில வந்துடுறேன். அப்படின்ற அந்த எண்ணத்தோட சந்நியாசம். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி தான் இதுதான் லைஃப் ஸ்டைல். ஒரு ஹியூமன் லைஃப்ப நம்ம இப்படி வாழ்ந்தோம்னா, கண்டிப்பா பிறப்பிறப்பு சுழற்சியில நம்ம வெளியில வந்துர முடியும். சரிங்களா? ஆனா இதெல்லாம் நம்ம இப்ப ஃபாலோ பண்ணுவோமா அப்படின்னா, அந்த அளவுல நம்மளுக்கு கிடையாது. நம்மளுக்கு ரொம்ப கம்மி தான். 16 ரவுண்ட்ஸ் ஐ திங்க் ஃபார் ரிலேட்டிவ் பிரின்சிபிள்ஸ் தான். சரியா? ஆனா இதுதான் வந்து சாஸ்திரப்படி வேதிக் கல்ச்சர்ல இந்த மாரி வந்து பிரம்மச்சரி, கிரகஸ்த, வானப்பிரஸ்த, சன்னியாசி இந்த வாழ்க்கைய வாழணும். அதே மாரி அ பிராமணன், சத்திரியன், வைஷ்யன், சூத்ரன் அப்படின்னு பிரிவினை இருக்கு. இதுல வந்து இதெல்லாம் எப்படின்னா, குணத்தையும் செயலையும் அடிப்படையாக கொண்டது அப்படின்றத நம்ம பார்க்குறோம். பிறப்பை வைத்து அல்ல அப்படின்றத பார்க்குறோம். உடலின் ஒவ்வொரு பாகமும் ஒத்துழைப்பது போல சமூகத்தின் அனைத்து பிரிவுகளும் இந்த நம்ம பார்க்குறோம் இல்லையா? பிராமணர், சத்திரியர், வைஷ்யர், சூத்ரர்கள் இவங்க எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து தான் நம்ம என்ன பண்ணணும்? பகவானுக்கு சேவைகள் பண்ணணும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்ப பிராமணர்கள் என்ன பண்ணணும்? சத்திரியர்களுக்கு அந்த டிரான்செண்டன்ட் நாலேட்ஜ குடுக்கணும். பகவத்கீதை இந்த விஷயங்கள்லாம் குடுக்கணும். வேதம் இதெல்லாம் குடுக்கணும். அதாவது தர்மம் அதெல்லாம் என்னன்றத சொல்லணும். பிராமணர்கள் ஃபர்ஸ்ட் அதெல்லாம் தெரிஞ்சு வச்சிருக்கணும். சரிங்களா? நாலேட்ஜ். சத்திரியர்கள் வந்து என்ன பண்ணுவாங்க? பிராமணர்கள் அந்த காலத்துல நம்ம பார்ப்போம் இல்லையா? எல்லா அரசர்களுக்கும் ஒரு குரு, குலகுருன்னு இருப்பாங்க. சரிங்களா? இப்ப கௌரவர்களுக்கு யாரு குரு அப்படின்னு பார்த்தா கிருபாச்சாரியார். சரிங்களா? அதே மாதிரி கிருஷ்ணாவுக்கு சாந்தியப்ப முனி. ராமருக்கு வசிஷ்டர் அப்படின்னு பார்க்குறோம். ஆக்சுவலா இந்த இடத்துல ஒரு கொஸ்டின் வரணும். பகவான் தான் வேதத்தையே கொடுத்தது. அப்புறம் எதுக்கு பகவானுக்கு குரு? அப்படின்னா நமக்கு வாழ்ந்து காமிக்கிறாங்க. குரு இல்லாம உன்னால உன்னோட வாழ்க்கைய ஹியூமன் லைஃப்ப சரியா வாழ முடியாது. அதனால நீ வந்து குருவ ஸ்வீகரிச்சு அவங்க சொல்படி நீ வந்து உன்னோட ஹியூமன் லைஃப்ப பெர்ஃபெக்ட்டா வாழணும். வேத முறைப்படி அப்படின்றத நமக்கு சொல்லி காமிக்கிறாங்க. சரிங்களா? இல்லன்னா நம்ம என்ன பண்ணிடுவோம்? நல்லா சாப்பிடணும், நல்லா தூங்கணும், நல்லா இனவிருத்தி பண்ணணும், நல்லா நம்மள பாதுகாத்துக்கணும். இவ்வளவுதான் நம்மளுக்கு தெரியும். அது ஒரு பசு, பட்சி கூட பண்ணும். இல்லைங்களா? அனிமல்ஸ் கூட பண்ணும். பேர்ட்ஸ் கூட பண்ணும். அத நம்ம பண்ணிடக்கூடாது. அதுக்கு நம்மளுக்கு யாரு வேணும்? குரு வேணும். இல்லைங்களா? அதனால குருவோட கைடன்ஸ்ல நம்ம என்ன பண்ணணும்? லைஃப்ப நம்ப கொண்டு போகணும். ஹரே கிருஷ்ணா. ஹரி போல். இப்ப இதுல அப்ப பிராமணர்கள் சத்திரியர்கள கைட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் சத்திரியர்கள் என்ன பண்ணுவாங்க? பிராமணர்கள் சொன்ன மாரி அந்த வேதிக் கல்ச்சர் லைஃப் ஸ்டைல்ல தர்மத்தின்படி அந்த ஆட்சிய பண்ணுவாங்க. அப்ப அவங்களுக்கு கீழ இருக்கிற வைஷ்யர்களும், சூத்திரர்களும் தர்மத்தின்படி வாழ்க்கைய கொண்டு போவாங்க அப்படின்றத நம்ம பார்க்குறோம். சரியா? எல்லாரும் சேர்ந்து இறைவனுக்கு சேவை பண்ணணும். அதுக்காக உருவாக்குனது தான் அந்த சிஸ்டம். சரிங்களா? அடுத்தது வந்து செயல் என்னும் அறிவியல் அப்படின்னு நம்ம இங்க பார்க்குறோம். இது நம்ம ஏற்கனவே டிஸ்கஸ் பண்ணது தான். 3 விதமான செயல்கள் இருக்கு. சரியா? ஒண்ணு வந்து விகர்மா. விகர்மான்றது பாவமான செயல்கள செஞ்சு சிரமப்படுறது. சரிங்களா? இன்னொன்னு வந்து கர்மா. அது என்ன அப்படின்னா, பலனை எதிர்பார்த்த செயல்கள் பண்ணுவோம். அதனால நம்மளுக்கு தற்காலிகமான சொர்க்கம் கிடைக்கும். சரிங்களா? மறுபிறப்பும் உண்டு. பிறப்பிறப்பு சுழற்சி நம்மள வெளியில கொண்டு வராது. ம்.
இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா அகர்மா. அகர்மா அப்படின்றது என்னன்னா விடுதலை. நமக்கு வந்து கர்ம வினையே இல்லாத செயல்கள செஞ்சு, நம்ம பகவானோட லோகத்த, வைகுண்டம் கோலோகத்த அடையறது. சரிங்களா? ஸோ, அதனால 3 விதமான செயல்கள் இருக்கு. இந்த நாலேட்ஜ் நம்மளுக்கு தெரியணும் இல்லையா? நம்ம வந்து செயல்கள் அப்படின்னும்போது, பாபமான செயல்கள் பண்ணும்போது நரகத்துல கஷ்டப்படுவோம். அதே வந்து புண்ணிய செயல்கள் பண்றோம் அப்படின்னும்போது சொர்க்கம் வரைக்கும் போவோம். ஆனா மறுபிறப்புன்றது உண்டு. எப்படி வந்து நரகத்துல போய் பாவ செயல்களுக்கு தண்டனை அடைஞ்சதுக்கு அப்புறம் திருப்பி அவங்க என்ன பண்ணுவாங்க? மறுபிறப்பு எடுப்பாங்க இல்லையா? பிறப்பிறப்பு சுழற்சியில வந்து மறுபடியும் அவங்க முன்னேற்றம் அடைவாங்க. அதே மாதிரி சொர்க்கத்துக்கு போயிட்டாலும் என்ன பண்ணுவாங்க? அந்த புண்ணிய பலன்கள் தீர்ந்ததுக்கு அப்புறம் மறுபடியும் பிறப்பு எடுப்பாங்க. அப்ப மறுபிறப்புன்றது இதுலலாம் இருக்கு. பிறப்பிறப்பு சுழற்சின்றது இந்த 2 கர்மாவிலும். அதுக்கப்புறம் வந்துட்டு பகவத்கீதை பாகவதம்லாம் லேர்ன் பண்றது, கேட்கறது, சொல்றது, இதெல்லாம் இருக்கு இல்லையா? ஸோ நம்ம டிவோஷனல் சர்வீஸ்ன்னு படிப்போம். 12த் சாப்டர்ல. ம். 9 வகையான டிவோஷனல் சர்வீஸ் இருக்கு. ஸோ இதெல்லாம் நம்ம பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா, அந்த செயல்களுக்கு கர்ம பலன்றது இருக்காது. நம்மள அது என்ன பண்ணும்? பகவான் லோகத்துக்கு நம்மள கொண்டு போகும் அப்படின்றத நம்ம பார்க்குறோம். அப்ப நம்ப ஃபோக்கஸ் பண்ண வேண்டியது என்ன விஷயம்? நம்மலாம் மெட்டீரியல் லைஃப்ல ரொம்ப ஹேப்பியா இருக்கணும், சேஃபா இருக்கணும்னு நெனைப்போம். இல்லையா? அப்படி நெனைக்கிற நம்ப, அவ்ளோ பெர்ஃபெக்ட்டா இருக்கணும்னு நெனைக்கிற நம்ப, இந்த 2 செயலுமே நம்ம பண்ணக்கூடாது. ஏன்னா, நம்மளுக்கு கர்ம பலன் வந்துரும். அதனால நம்ம என்ன பண்ணணும்? முழுக்க முழுக்க பகவானுக்கு செய்யக்கூடிய செயல்கள நம்ப செய்யணும் அப்படின்றத பார்க்குறோம். சரிங்களா? அப்ப நம்ம வாழ்க்கைய வந்து இந்த மாரி பிரிச்சுக்கணும். நல்லா வந்துட்டு ஒரு உடலுக்கு தேவையான ரெஸ்ட் குடுக்குறது, நல்லா சாப்பிடுறது, தூங்குறது. இது வந்து ஒரு 8 மணி நேரம் அப்டின்னா, மிச்சம் வந்து 8 ஹவர்ஸ் வந்து நம்ம வந்து இந்த ஆன்மீகமான விஷயங்கள், சாதனா பக்தி பண்றது, சாண்டிங் பண்றது, சரிங்களா? சேவா பண்றது, வைஷ்ணவ சேவா பண்றது, இதுக்கெல்லாம் நம்ப ஒரு 8 மணி நேரம் ஒதுக்கணும். அதுக்கப்புறம் நம்மளோட இந்த தொழில், சரீரத்த பாதுகாத்துக்கிறதுக்காக, உண்ண ஊணு, உடுக்க உடை, இருக்க இடம் வேணும்ல நமக்கு. அந்த வேலை நம்ம செய்யறதுக்காக ஒரு 8 மணி நேரம். இந்த மாரி நம்ம வந்துட்டு நம்ம லைஃப நம்ம கரெக்ட்டா நம்ம கொண்டு போகணும் அப்படின்றத பார்க்குறோம். சரிங்களா? ஸோ நம்ம வந்து எதனால நம்ம வந்துட்டு இந்த சிரமப்படுறோம் அப்படின்றத நம்ம ஏற்கனவே 2ண்ட் சாப்டர்லயும் இத நம்ம டிஸ்கஸ் பண்ணோம். நேத்து 3ர்ட் சாப்டர்லயும் டிஸ்கஸ் பண்ணோம். இங்கேயும் நம்ம இத பார்க்குறோம். சரிங்களா? ஆ அந்த ஆசை, சரிங்களா? அது தடைப்படும்போது கோபமா வருது. அதுக்கப்புறம் அதனால நம்மளுக்கு என்ன ஆகுது? சிரமப்படுறோம் அப்படின்றத பார்க்குறோம் இல்லைங்களா? நிறைவேறாத ஆசை இருக்கும். ஏமாற்றம் வந்தோனே என்ன ஆயிடும்? கோபம் வந்துரும். இல்லையா? அதுதான். ஸோ இதுக்கு என்ன தீர்வு? இது இருக்க தான் செய்யும். எல்லாருக்கும் எல்லா ஆசையும் நிறைவேறுமான்னா கிடையாது. என்ன ஆகும்? சில ஆசைகள், பல ஆசைகள் நிறைவேறாது. அப்ப ஏமாற்றம் வரும். ஏமாற்றம் வரும்போது கோபம், வெறுப்பு, பொறாமை எல்லாம் வந்துரும் கூட. இல்லைங்களா? ஸோ அதனால நம்ம என்ன பண்ணணும், நெறைய நம்ம வந்து சாண்டிங் பண்ணணும். சரிங்களா? சாண்டிங் பண்ண பண்ண பகவான் நாமத்த நம்ம ஜபிக்க ஜபிக்க என்ன ஆகும்? நம்மளோட இதயம் வந்து தூய்மையாகும். அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? ஆ கோபப்படலாம். கோபப்படாமலே இருக்கணும்னு இல்ல. கோபப்படலாம். எப்ப கோபப்படலாம் அப்டின்னா, என்னைய யாராவது அவமதிச்சுட்டாங்க, எனக்கு பிடிக்காதத செஞ்சுட்டாங்க, அதுக்காக நான் கோபப்படுறேன். அ அப்படின்னு கோபப்படக்கூடாது. யாராவது பகவான நிந்திச்சா, சாஸ்திரத்த நிந்திச்சா, குருவ நிந்திச்சா, சரிங்களா? பகவான தப்பா பேசினாலோ, சாஸ்திரத்த குறை சொன்னாலோ, இல்லன்னா வந்து குருவ நிந்திச்சாலோ, வைஷ்ணவர்கள நிந்திச்சாலோ, நம்ம என்ன பண்ணணும்? அப்ப நம்ம கோபப்படணும். அதுக்கு எக்ஸாம்பிள் யாரு? ஹனுமான். சரிங்களா? சீதா பிராட்டிய வந்துட்டு ராவணன் கடத்திட்டு போனப்ப என்ன பண்ணாங்க? கோபப்பட்டு இலங்கைய அவங்க எரிச்சாங்கன்றத பார்க்குறோம். இல்லைங்களா? அதுக்கப்புறம் சண்டை இல்லாம போட்டாங்கன்றத பார்க்குறோம். ஸோ அந்த மாதிரி வந்து நம்ம வந்துட்டு கோபப்படுறதுன்றது சரியான விஷயம். ஆனா, நம்பளோட ஒரு சுயநலத்துக்காக நம்ம கோபப்படுறதுன்றது கூடாது. சரிங்களா? ஸோ அந்த வகையில நம்ம வந்து ஸ்டேபிளா இருக்கணும் அப்படின்னா, நம்ம என்ன பண்ணணும்? நம்ம வந்து நல்லபடியா சாண்டிங் பண்ணணும். பக்தி மார்க்கத்துல நம்மள கொண்டு வர இந்த சரீரம் சார்ந்த ஆசைகள் வந்து கண்ட்ரோல் ஆகும். அதனாலேயே நம்மளுக்கு வந்து நெறைய ஏமாற்றம் இருக்காது. அதனாலேயே நம்மளுக்கு கோபமும் வராது. சரிங்களா? தூய்மை அடையும்போது. சரி. இவ்வளவு நாலேட்ஜ் நல்லபடியா நம்ம லேர்ன் பண்ணணும் அப்படின்னா, ரொம்ப இம்பார்ட்டன்ட்டான ஒரு விஷயம் பகவான் நமக்கு இங்க சொல்லியிருக்காங்க. சரிங்களா? நம்ம என்ன பண்ணணும் வாழ்க்கையில? அப்படின்றத ரொம்ப அழகா இங்க சொல்லியிருக்காங்க. என்னன்னா, தத்விதி பிரணிபாதேனன்னு 4.34 ஸ்லோகத்துல. சரிங்களா? என்ன அப்படின்னா, இதுல வந்து குருவோட குவாலிட்டியும் இருக்கும். சிஷ்யனோட குவாலிட்டியும் இருக்கும். சரிங்களா? அத நம்ம இங்க பார்க்கறது. அப்ப ஒரு சிஷ்யன் என்ன பண்ணணும்? அப்படின்னா, அ ஃபர்ஸ்ட் வந்து பணிவோட இருக்கணும். சரிங்களா?
அதுக்கப்புறம் கேள்விகள் கேட்கணும். ஆன்மீகம் சம்பந்தமான கேள்விகள் கேட்கணும். சரிங்களா? கிருஷ்ணா யாரு? நம்ம எப்படி பக்தி பண்றது? எனக்கு இந்த கஷ்டங்கள்லாம் இருக்கா? இல்ல நான் எப்படி வெளியில வர்றது? ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நெறைய பகவத்கீதை, பாகவதம் ரிலேட்டடா சரிங்களா? இந்த மாரி அதில ஏதாவது சிரமங்கள் இருக்கு அப்படின்னா, அதில கேள்விகள் கேட்கணும். அதுக்கப்புறம் சேவை, தொண்டு பண்ணணும். நம்ம வந்துட்டு அந்த காலத்தில குருகுலம்ல ஒரு சிஸ்டம்லாம் உண்டு. இப்பயும் இருக்கு. குருகுலம்லாம் இருக்கு. சரிங்களா? அதுலலாம் என்ன பண்ணுவாங்கன்னா, குழந்தைங்கள கொண்டு போய் விட்டுருவாங்க. இதில குருகுலத்தில குரு கிட்ட விட்டுருவாங்க. அப்ப அவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த குழந்தைக்கு நல்லபடியா அ அவங்க நாலேட்ஜ் குடுப்பாங்க. அப்ப அந்த குழந்தை எப்படி இருக்கும்னா, பணிவோட இருந்து கேள்விகள் கேட்டு குருவுக்கு தொண்டு பண்ணும். சரிங்களா? தொண்டு பண்ணி நாலேட்ஜ கெயின் பண்ணும் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். சரிங்களா? ஸோ அந்த மாரி நம்ம வந்து இந்த 3 விஷயமும் ஒரு சிஷ்யன் கிட்ட கண்டிப்பா இருக்கணும். அதே மாதிரி குரு எப்படிப்பட்டவங்களா இருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செல்ஃப் ரியலைஸ்டு சோலா இருப்பாங்க. ஏற்கனவே பக்தி மார்க்கத்துல ரொம்ப சிறப்பா இருக்கிறவங்களா இருப்பாங்க. சரிங்களா? பரம்பரையில வரக்கூடிய குருவா இருப்பாங்க. அப்படிப்பட்ட குரு நமக்கு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, சரியான பாதைய குடுப்பாங்க. இப்ப நம்ம வந்து அ ஒரு ஊருக்கு போகணும் அப்படின்னா, நம்ம என்ன பண்ணுவோம்? வழி தெரிஞ்சவங்க கிட்ட நம்ம கேட்போம். இல்லைங்களா? இப்ப ஜிபிஎஸ்லாம் இருக்கு. அத சொல்லிட்டா சரி ஜிபிஎஸ்ஸுக்கு தெரியும். அதனால நம்ம கேட்குறோம். அதுவே என்ன பண்ணும்னா சமயத்துல சுத்தி சுத்தி விட்டுரும் விட்டுரும் நம்மள. சரிங்களா? ஓகே. வழி தெரிஞ்சவங்க கிட்ட நம்ம கேட்போம். இங்க நான் இந்த இடத்துக்கு போகணும். எப்படி போறது? அப்படின்னு. அதே மாரி தான். குரு வந்து எப்படிப்பட்டவங்களா இருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பானஃபைட் பரம்பரால வர குரு, நல்லபடியா பக்தியில ரொம்ப சிறப்பா இருக்கிறவங்கள செல்ஃப் ரியலைஸ்டு சொல்லலாம். ஆத்ம நிலையில இருக்கிறவங்களா இருப்பாங்க. ஸோ அப்படிப்பட்ட குரு கிட்டேருந்து நம்ம என்ன பண்ணணும்? ஞானத்த எடுத்துக்கணும். அப்படின்றத பகவான் இந்த ஸ்லோகத்துல ரொம்ப அழகா குருவோட இம்பார்ட்டன்ஸ, அந்த டிசைபிளோட இம்பார்ட்டன்ஸ சொல்றாங்க. அதே மாரி பகவானும் குரு வந்து ஸ்வீகரிச்சிருக்காங்கன்றத பார்க்குறோம். சாந்தியப்ப முனி, அப்புறம் வந்து இவங்க ராமர் வரும்போது வசிஷ்டர்ன்னு. ஸோ வேதத்த குடுத்ததே பகவான் தான். அவங்களும் குருவ ஸ்வீகரிச்சிருக்காங்கன்னும்போது நம்ம என்ன பண்ணணும்? வாழ்ந்தும் காமிச்சிருக்காங்க. உபதேசமும் குடுத்துருக்காங்கன்னும்போது, நம்ப நல்லபடியா ஒரு குருவோட கைடன்ஸ்ல நம்ப வாழ்க்கைய ப்ராக்ரஸ் பண்ணிக்கணும். ஹியூமன் லைஃப வெற்றி அடைய வைக்கணும் அப்டின்னா, பிறப்பிறப்பு சுழற்சிலேருந்து வெளில வரதான் இந்த மனித பிறவியோட வெற்றி. அல்டிமேட் கோல். சரிங்களா? அப்ப நம்ப அதுக்கு என்ன பண்ணணும் அப்டின்னா, பானஃபைட் பரம்பராலேருந்து நல்லபடியா ஹரே கிருஷ்ணா மகா மந்திரத்த நம்ப சாண்ட் பண்ணணும். சரிங்களா? ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. இதனால என்ன ஆகும்னா, நம்மளுடைய இதயத்துல உள்ள அந்த அ அழுக்கு அதெல்லாம் வந்து விலகும். சரிங்களா? அதுதான் நம்ம இங்க பார்க்கறது. இதுல இன்னொரு ஸ்லோகமும் ஒண்ணு இருக்கும். சரிங்களா? அகர்மாவில் கர்மா, கர்மாவில் அகர்மா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்லோகம் ஒண்ணு இருக்கும். அதுல என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ம் ரொம்ப நம்மளுக்கு வந்துட்டு ஈஸியா புரியிற மாரி ஒரு விஷயம். சரிங்களா? ஏன்னா நம்ம பார்க்குறோம். அக்கர்மா பண்ணணும்னு நம்ம பார்க்குறோம். ஆனா, அதையே எப்படி பெர்ஃபெக்ட்டா நம்ம வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்றதுன்றது தான் அந்த ஸ்லோகம். ஐ திங்க் 4.18 ஸ்லோகம்னு நெனைக்கிறேன். அதுல என்ன நம்ம தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கர்மாவில் அகர்மா, அக்கர்மாவில் கர்மா அப்படின்னு வரும் அந்த ஸ்லோகத்துல. என்ன அப்படின்னா, இப்ப அர்ஜுனன் நம்ம எக்ஸாம்பிளா எடுத்துப்போம். சரிங்களா? அர்ஜுனன் வந்து ஒரு க்ஷத்ரியன். ஓகேங்களா? அவங்களோட கர்மா என்னவா இருக்கும்? போர் பண்ணணும். தர்மப்படி ஆட்சி பண்ணணும். கரெக்ட்டா? ஓகே. இப்ப அர்ஜுனன் வந்து போர் பண்றாங்க. அது வந்து அவங்களோட கர்மா, செயல். கர்மனா செயல். சரிங்களா? அவங்களோட டியூட்டி. ஆனா, யாருக்காக போர் பண்றாங்க? தர்மத்துக்காக, பகவானுக்காக. அந்த மாரி தர்மத்துக்காக, பகவானுக்காக செய்ற செயல்கள் வந்து அக்கர்மால வந்துரும். அப்ப தன்னோட செயல் போர் பண்றதுன்றது, அதையே வந்து தர்மத்துக்காக, பகவானுக்காக பண்ணும்போது அது அக்கர்மாவாயிடுது. சரிங்களா? இப்ப நம்ப அதே மாரி பக்தி பண்றதுன்றது ரொம்ப சிறந்த ஒரு விஷயம். அக்கர்மா தான் நம்ம வாழ்க்கையில பண்ணணும். அப்ப அர்ஜுனன் வந்து தர்மத்துக்காக, பகவானுக்காக போர் பண்ணும்போதே, அவங்களோட அந்த பிரிஸ்கிரைப்ட் டியூட்டி போர் பண்றதும் அதுல அடங்கிடுது. இப்ப நம்பளுக்கு எடுத்துப்போம். நமக்கு வந்து இப்ப நம்ம வந்து சாண்டிங் பண்றோம். சரிங்களா? ஆ நம்மளுக்கு வந்து இப்போ ஒரு பேசணுன்றது நம்மளோட ஒரு செயல். நம்மளுக்குலாம் ரொம்ப பிடிச்ச ஒரு செயலா இருக்கும். சரிங்களா? அப்ப நம்ம சாண்ட் பண்ணும்போது, பேசுறதுன்றது ஒரு செயல். அதே சமயத்துல அது பகவான் ரிலேட்டடா வர்றதுனால, நம்பளோட கர்மா அதே வந்து அகர்மாவா இருக்கு. அகர்மானா பகவானுக்கான செயலாயிடுது. சரிங்களா? அது மாரி நம்ம பக்தி பண்ணணும்னு ஆசைப்படுறோம். அதுலயும் நம்மளோட கர்மாவும் அடங்கிடுது. இன்னொரு எக்ஸாம்பிளும் பார்க்கலாம்.
இப்போ நமக்கெல்லாம் பசிக்குது, சாப்பிடணும். சரிங்களா? அப்போ சாப்பிட்றதுன்றது ஒரு செயல். ஆ ஆனா இப்ப நம்ப பகவானுக்கு ஆஃபர் பண்ணாம சாப்பிட்டோம்னா, அது கர்மால வரும். சரிங்களா? ஆனா அதே நம்ம வந்து பகவானுக்கு ஆஃபர் பண்ண பிரசாதம் எடுத்துக்கிறோம் அப்படின்னா, அது வந்து பகவானுக்கான அந்த பக்தி மார்க்கத்துக்கான செயலா பார்க்குறோம். இல்லைங்களா? அப்ப நம்பளோட செயல் சாப்பிடுறதுன்றது, அதுவே பக்தி மார்க்கமா வருது. எப்போ பிரசாதம் எடுத்துக்கும்போது. அதே மாரி பக்தி மார்க்கமா இருக்கணும் அப்படின்ற பட்சத்துல, பிரசாதம் நம்ம எடுத்துக்கும்போது, அதிலேயே நம்மளோட பசியும் அடங்குது. கர்மாவும் அடங்குது. சரிங்களா? ஸோ அது மாரி கர்மாவில் அகர்மா, அகர்மாவில் கர்மா. நம்ம எந்த ஒரு செயல் செஞ்சாலும், அது பக்தி மார்க்கமா இருக்கா? அதிலேயே நம்மளோட செயலும் அடங்கிடுதா? அப்ப அது பெர்ஃபெக்ட். சரிங்களா? அதுதான் நம்ம பார்க்கறது. அ இப்ப நம்ம சுருக்கம் என்னன்னு பார்த்துடலாம். குரு பரம்பரையின் மூலியமாக அறிவை பெறுங்கள் அப்படின்றத பார்க்குறோம். இறைவனின் அவதார நோக்கத்தையும், கர்ம வினையையும் புரிந்து கொள்ளுங்கள். பகவானோட அவதாரம் எதுக்காக அப்படின்றது, நம்மளோட இந்த கர்ம வினை. சரிங்களா? இதெல்லாம் நம்ம புரிஞ்சுக்கணும். தினசரி ஜெபம் செய்யணும். சேவையில நம்ம ஈடுபடுத்திக்கணும். இதயத்தை தூய்மைப்படுத்துறதுக்காக. இது வந்து பயிற்சி. சரிங்களா? இதெல்லாம் தான் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஸோ இந்த மாரி நம்ம பண்ணும்போது, நம்ம இந்த ஜட உலகம் அப்படின்ற அந்த இடத்துலேருந்து விலகி, பர்த், டெத், லைஃப் சைக்கிள்லேருந்து விலகி, நம்ம பகவான் லோகத்த நம்ம அடையிறோம். அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். திருப்பி நம்மளோட இடத்துக்கு போறோம். எப்படி ஒரு கிங்கோட பையன். சரியா? ஒரு பிரின்ஸ். எங்க இருக்கணும்? அரண்மனையில இருக்கணும். ஆனா, ஒரு சிரமமான ஒரு சாப்பாட்டுக்கே வழி இல்லாத இடத்துல இருந்தா எப்படி இருக்கும்? அது மாரி நம்பலாம் என்ன பண்றோம், இந்த கண்டிஷன் லைஃப்ல பிறப்பிறப்பு சுழற்சியில மாயையில நம்மலாம் இருக்கோம். ஆ நிரந்தரம் இல்லாததெல்லாம் நிரந்தரம்னு நெனைக்கிறோம். இல்லையா? என்னோட சரீரம், என்னோட ஃபேமிலின்னு நெனைக்கிறோம். ஆனா, அது உண்மையான இல்ல. இல்லையா? இறக்கும் வரைக்கும் தான். அப்புறம் அது எல்லாமே நம்மளோடது இல்லன்னு ஆகுது. ஸோ இந்த மாரியான ஒரு அன்சர்டனிட்டி டெம்பரரியான இடத்துல நம்ம இருக்கிறதுன்றது உகந்ததில்ல. நம்ம என்ன பண்ணணும்? நம்ம கண்டிப்பா பகவான் லோகத்த அடையணும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? வாஞ்சா கல்பதருப்பஷ்ய கிருபா சிந்து பைவச்ச பதிதானாம் பாவனேப வைஷ்ணவ்யோ நமோ நமः. அனந்த கோடி வைஷ்ணவத்துக்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய். ஹரே கிருஷ்ணா. யாருக்கும் ரியலைசேஷன் ஷேரிங்